ஸோ ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு, சைனஸ் ட்ராபிள் இருக்கிறவங்களுக்கு, தலைவலி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்படி தான் படுக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு வாரம் படுத்து தூங்கியாச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தூங்காமல் இருக்கவே முடியாது. ஏன்னா உங்களுக்கு இதுவே ரொம்ப நல்ல பொசிஷனாக தெரியும். ஓகே, ஸோ இந்த மாதிரி தூங்குங்க. இதுக்கு அடுத்தா போல் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, பால் அவாய்ட் பண்ணுங்கள், வெள்ளை அரிசி அவாய்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிவிடுங்க, அப்புறம் ரிஃபைன்டு சால்ட் அவாய்ட் பண்ணுங்கள், ரிஃபைன்டு ஆயில்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள். தேவையில்லாத மருந்துகள் அனாவசியமாக எடுத்துக்காதீங்க. டாக்டர்கிட்ட கேட்டுட்டு ரொம்ப சீரியஸான ப்ராப்ளம் இருந்தால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி மருந்துகளை மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஸோ உணவில் பாலை விட்டுடலாம், பட் தயிர் மோர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சைனஸ் ட்ரபிள் இருந்ததுன்னா மோரை சாப்பிடுங்க, மோர் சாப்பிடலாம், தயிர் கூட வேண்டாம். அதுக்கப்புறம் பால் தொடவே கூடாது. பால் சாப்பிட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காக அது ஜெர்சி மாட்டோட பாலாக இருந்தால் கவர் நிறைய வரும். ஃப்ளேம் மியூக்கஸ் வந்து உங்களுக்கு இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக என்றைக்குமே மியூக்கஸாகவே இருக்கும். அப்போ பிளாக் ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு வாய் வழியாக தான் ப்ரீத் பண்ண வேண்டி வரும். அது ஒன்று. ரெண்டாவது, அரிசி நிறையும் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ நீங்கள் வரகரிசி சமைச்சு அதில் சாம்பாரை போட்டு சாப்பிடுங்க. வரகரிசி இஸ் பெட்டர். ஆரம்பத்தில் பாலிஷ்டு வரகரிசி, அப்புறம் போக போக அன்பாலிஷ்டு வரகரிசி, இப்படி சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு சூப்பராகிடும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பயிற்சியை நீங்கள் டெய்லி பண்ணி ஒரு வாரம் ரெகுலராக பங்க்சுவாலிட்டியோட டிசிப்ளினோட பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். 2 நாள் பண்ணிவிட்டு ஒன்றுமே ஆகலை, நல்லா இல்லை அப்படின்ட்டிங்கன்னா நடக்காது. இதுக்கு மேலே நைட்டு படுக்கிறப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பண்ணணும். நாக்கை நல்லா வடிக்கணும். அந்த டங் கிளீனர், டங் ஸ்க்ரேப்பர், டங் கிளீனர் ஸ்டீலில் கிடைக்கும், அதை வாங்கி நாக்கை நல்லா வடிக்கணும். நல்லா உள்ளே போட்டு அப்படியே வடிக்கணும். வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வாயை நல்லா கழுவுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வாயில் நல்ல ஒரிஜினல் கோல்டு ப்ரெஸ் தேங்காய் எண்ணெய், அதை ஆர்கானிக் கடையில் வாங்கினது, இல்லை மில்லில் போய் நீங்களே அரைச்சது, இல்லை உங்கள் தோட்டத்தில் விளையிற தேங்காயோட எண்ணெய். அந்த தேங்காய் எண்ணெய் வாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன பூண்டு பல்லை போட்டுக்கோங்க. வாயை நல்லா சவைச்சி, அந்த இது பூண்டு அதை நல்லா கடித்து சவைச்சி வாயில் அந்த எண்ணெயோடு முழுங்காமல் கொஞ்சம் நேரம் வச்சுக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பண்ண வேண்டிய வேலைகள். கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்குங்க. ஒரு பல்லு போகிறோம், அதிகமாக தேவையில்லை. ஒரே ஒரு இதழ் பூண்டோடுது. 3ஆவதாக வாயை கழுவாதீங்க. சின்ன வெங்காயம், ஒரு 5 சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தோலை உரித்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. நைட்டு இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சின்ன வெங்காயத்தை ஒன்றா மெதுவாக சாப்பிட்டு கடித்து தொண்டை வழியாக உள்ளே இறக்குங்க. இது சாப்பிட்றப்போ உங்களுக்கு மூக்கு, நாஸ்ட்ரில்ஸ் இதெல்லாம் கிளியர் ஆகும். அங்கே இருக்கிற வீக்கம் எல்லாமே குறையும். அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ப்ரீத்திங் கம்ஃபர்டபுள் ஆகிடும். இதை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது வேறு என்ன இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இது போதும். இதையும் மீறி உங்களுக்கு தொண்டை ரொம்ப இதாக இருக்குது, கவமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா, தேவைப்பட்டால் செய்ய வேண்டிய வேலை. ரொம்ப அதிகமாக தொண்டையில் கவமாக இருக்குது, மூச்சு விட ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா, ஒரு 1/2 கிளாஸ் சுடுதண்ணியில் ஒரு 1/2 டீஸ்பூன் சமையல் சோடா, ஆப்ப சோடா போட்டுக்கிட்டு அதில் இந்துப்பு, நம்ம சமையல் உப்பு, இந்துப்பு, ஹிமாலயன் சால்ட், அதை ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டு நல்லா கரைச்சிட்டு அதை நீங்கள் வாயில் வார்ம் வாட்டர் வாயில் ஊற்றிக்கிட்டு கிள அப்படின்னு கார்கிள் பண்ணணும், கொப்பளிக்கணும். தொண்டையில் படுற மாதிரி பண்ணணும். பண்ணிவிட்டு அதை வெளியில் துப்பிடுங்க. அப்புறம் நீங்கள் வாயை கழுவ வேண்டாம். இது செஞ்சாச்சுன்னா உங்களுக்கு ஒன்று பல்லு க்ளீனாகும், வாய் க்ளீனாகும். அதே மாதிரி உங்களுக்கு தொண்டையில் இருக்கக்கூடிய கவம் எல்லாம் கரைஞ்சிரும். பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் எதாவது இருந்தால் அதுவும் போயிடும். இது எல்லாமே நீங்கள் பண்ணிவிட்டு நைட்டு நான் சொன்ன எக்ஸசைஸையும் பண்ணிவிட்டு படுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 டேஸில், ஆனால் டிசிப்ளின் இருக்கிற ஆளுக்கு தான் இதெல்லாம் உதவும். உங்களுக்கு டிசிப்ளின் இல்லை, டெய்லி என்னால் செய்ய முடியாது, என்னால் இவ்வளோ கஷ்டப்பட முடியாது அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அலோபதி ஹாஸ்பிட்டல் அவங்க சொல்கிறது செய்யுங்க. இதை வேறு ஆல்டர்னேட்டிவ்ஸ் எதாவது இருந்தால் பார்த்து செஞ்சுக்கோங்க. இது நான் செஞ்சு பார்த்து இதனால் நல்ல பலன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி ஒரு விஷயம் இருக்குது. தேங்காய் எண்ணெயில் பூண்டை நசுக்கி போட்டு ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க.
அது எவ்ரி வீக் சேஞ்ச் பண்ணி புதுசாக எண்ணெயை நிரப்புங்க. அந்த தேங்காய் எண்ணெயை நைட்டு கையில் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு ஒரு காட்டன் பட்டு, குச்சியில் காட்டன் பட்டு இருக்கும், அது ஒடிஞ்சு மூக்குள்ள விழாமல் பார்த்துக்கணும். அது நல்லா டைட்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. அதை நல்லா தேய்ச்சிக்கிட்டு சுருட்டி டைட்டாக பண்ணிவிட்டு எண்ணெயில் டச் பண்ணி மூக்குக்குள்ளே ஒரு வாட்டி விட்டு க்ளீன் பண்ணுங்கள், உள்ளே நல்லா விட்டு. அதே மாதிரி இன்னொரு பட் எடுத்துக்கோங்க, அதை எடுத்து இந்த மூக்கில் விட்டு பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு பட் எடுத்துக்கிட்டு காதில் கொஞ்சம் விட்டு கொஞ்சம் எண்ணெயை டச் பண்ணால் போதும், லேசாக டச் பண்ணுங்கள், ரொம்ப அதை இம்சப்படுத்தாதீங்க. அதே மாதிரி இந்த காதுலையும் இந்த 4 ஓட்டைகள்லையும் பண்ணிடுங்க. இதையும் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த ப்ரீத்திங் ப்ராப்ளமே இருக்காது, சைனஸ் ப்ராப்ளம் வராது, ஆஸ்மா வராது. இது ரொம்ப நல்ல அருமையான மெத்தட். நீங்கள் சாப்பாடெல்லாம் நைட்டு சீக்கிரமாக சாப்பிடணும், ரொம்ப லேட் பண்ணாமல். முடிஞ்ச வரைக்கும் நைட் சாப்பாடு ரைஸாக இருக்கக்கூடாது, சாதம் ரைஸ் இது இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். வரகரிசியில் பொங்கல் பண்ணுங்கள், புலவு பண்ணுங்கள், அது கூட சட்னி தொகையில் சாப்பிடுங்க. அதே மாதிரி சப்பாத்தி குருமா நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ரைஸை நல்லா கட் அவுட் பண்ணிவிடுங்க. டெய்ரி ஐட்டம்ஸும் தேவையில்லை. டெய்ரி ஐட்டம்ஸில் நெய் சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம், பட்டர் சாப்பிட்டுக்கலாம், பட் மிச்ச ஐட்டம்லாம் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்கள், உடம்பு சூப்பராகிடும். 1 மாதம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிசிப்ளின் இருந்து நல்ல மைண்ட் செட் இருந்தால் 1 மாதம் பண்ண முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ரிசல்ட் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிடும். படுத்து தூங்குறப்ப எப்பவுமே தப்பாக தூங்காதீங்க, நான் சொன்னபடி தூங்குங்க. தேங்க்யூ.